ஹாய் எவ்ரிவன். ஊரப்பாக்கம்ல ரீசெண்டாக ஃப்ரிட்ஜ் வெடிச்சு ஒரு அசம்பாவிதம் நடந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வெடிக்கிறதுக்கான முக்கிய காரணம் கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகிறது தான். கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகும்போது எதனால வெடிக்குதுங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் பின்டு கமெண்ட்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் கம்ப்ரஸர் ஓவர் ஹீட் ஆகிறத எப்படி தடுக்கலாங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட், ஃப்ரிட்ஜ் உட்புறத்தில் உள்ள பொருட்களை குளிர்விக்கும் சொல்றதோட உட்புறத்தில் உள்ள வெப்பத்தை உறிஞ்சி வெளிப்புறத்தில் உமிழும் சொல்றது தான் சரியான விளக்கம். இந்த வேலையை செய்யறதுக்கு இதயமா செயல்படுறது தான் கம்ப்ரஸர். எப்பெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜோட உட்புறத்தில் ரீச் வேண்டிய டெம்பரேச்சரும் வெளிப்புறத்தில் உள்ள ரூம் டெம்பரேச்சருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அதிகமாகுதோ அப்போல்லாம் இந்த கம்ப்ரஸருக்கு ஒர்க் லோட் அதிகமாகும். ஸோ ஃப்ரிட்ஜோட வெளிப்புறத்தில் டெம்பரேச்சர் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு கிச்சன் மாதிரி ஹீட்டான பிளேஸ்லையோ இல்லை டைரக்ட் சன்லைட் படுற இடத்துலையோ வைக்கக்கூடாது. அதே மாதிரியே ஃப்ரிட்ஜோட பின்புறம் சைடுலாம் வெப்பத்தை உமிழ்ந்துகிட்டு இருக்கும். இதுக்கு நல்லா ஏர் ஃப்ளோ கிடைக்கிறதுக்கு ஏதுவான இடத்துல வைக்கணும். செவுத்த ஒட்டியோ வேற பொருட்களை ஒட்டியோ வைக்கக்கூடாது. முக்கியமாக ஃப்ரிட்ஜோட உட்புறத்தில் அதிகமான கூலிங்கோ அளவுக்கு அதிகமான பொருட்களோ நிரப்பி வச்சா கம்ப்ரஸரோட வேலை பளு அதிகமாகி ஓவர் ஹீட் ஆகும்.